அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். ஆளினால் அழகு ராஜராஜ் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 4 ஸ்ட்ரோக் வண்டிகளில் கருப்பு புகை எதனால் வருகிறது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கருப்பு புகை வர்றதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது. இதெல்லாம் அதில் இன்றைக்கி ஒரு பிரச்சனையை பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் அந்த பிரச்சனை இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆகையால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணோம் அப்படின்னா சைலன்சர்லேருந்து போக கருப்பு போக பயங்கரமாக வருது, கொசு மருந்து அடிக்கிற மாதிரி வருது. சரி, இது ஏன் வருது அப்படின்னு செக் பண்ணுறோன்னா பேசிக்காக முதல்ல ஏர் ஃபில்டர் தான் செக் பண்ணுவோம். ஏர் ஃபில்டர் ஃப்ளக் ரெண்டுத்தையும் கழட்டி செக் பண்ணாக்க ஏர் ஃபில்டர் வீக் ஆகிடுச்சு, நிறைய அடப்பு இருக்குது. அதனால் ஏர் ஃபில்டர் புதுசு வாங்கி போட்டு திரும்பவும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணோம் அப்படின்னா புகை வர்றது நிற்கலை, புகை அதே மாதிரி தான் வருது. சரி, வேறு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது செக் பண்ணுறோம். அது மாதிரி செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சோக் கேபிள் ஜாம் ஆகிருக்குது, சோக் லீவர் ஜாம் ஆகிருக்குது. ஸோ இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சோக் கேபிள் துரு பிடிச்சி போய் 2 இடத்துல கட் ஆகிருக்குது. கட் ஆகிருக்கிறதுனால சோக் ஃபங்க்ஷன் ஆகலை. இங்கே பார்த்தீங்கன்னா சோக் லீவரை திருப்பினா ஃபங்க்ஷனே ஆகலை, ஜாம் ஆகிருக்கு. இது என்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கார்பரேட்டரை கழட்டிட்டு சோக் பிஸ்டன் த்ராடல் பாடி செக் பண்ணலான்ட்டு கழட்டினாக்கா அங்கேயும் கேபிள் கட் ஆகி இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள பிஸ்டன் மாட்டிகிட்ருக்கு, துரு பிடிச்சி போய் மாட்டிகிட்ருக்கு. சரி, எடுத்து பார்க்கலான்னு பார்த்தா வரல. அதை சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏர் வாஷ் பண்ணாக்கா எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். அதன் பிறகு அதில் ரஸ்டி மோர் போட்டு ஊற வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன், அப்படியும் முடியல. ஸோ அப்புறம் த்ராடல் பாடி செக் பண்ணிவிட்டு சோக் பிஸ்டன் பாடி ரெண்டுத்தையுமே கழட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட்டாக கழட்டியாச்சு. கழட்டி பார்த்தா உள்ள பிஸ்டன் ஜாம் ஆகிருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா புதுசு தான் போட்டாகணும். புதுசு சோக் பிஸ்டன் பாடியோட தனியாக கிடைக்கிது. அதை வாங்கிக்கிட்டு கேபிள், புது கேபிள் எல்லாமே வாங்கி மாற்றுறோம். மாற்றி செக் பண்ணதுக்கப்புறமா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. இருந்தாலும் அதில் இருக்கிற புகை ஒரு 100 கிலோமீட்டர் ஓடுற வரைக்கும் சுத்தமாக வெளியில் வரணும். அதன் பிறகு சுத்தமாக புகையே வராது. வண்டி அடப்பு இல்லை, வண்டி ஃப்ரீயாக ஓடுது, மைலேஜ் நல்லா இருக்குது, ஐட்லிங் அருமையாக ஆடுது. ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இந்த சோக் பாடியில் சோக் பிஸ்டன் மாட்டிகிட்டு இருக்குது தான். இதுதான் சோக் பிஸ்டன் புதுசு போடுறோம், சோக் கேபிள் புதுசு வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான காரணம் ஏன் புகை வருது அப்படிங்கிறத செக் பண்ணி அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்குறோம். இது கருப்பு புகை வர்றதுக்கு காரணங்களில் இதுவும் ஒரு காரணம், ஒரு பிரச்சனைகளில் இதுவும் ஒரு காரணம். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. காரணம், ஒரு புரிதல் இருக்கணும். எப்போவுமே ஒரு வண்டி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறோம், அந்த வண்டியில் ஒரு கருப்பு புகை வருதுன்னா ஏன் வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம சரி பண்ண முடியுமோ முடியாத அடுத்த பிரச்சனை, மெக்கானிக்கிட்ட தான் கொடுத்து செய்யணுங்கிற சூழல் இருந்தாலும் கூட இதுதான் பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணலாம் இல்லையா? அதுக்காக இது உங்களுக்கு பயனளிக்குங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்குறேன். டெக்னீஷியனாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். ஆகவே இது எல்லாருக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் இந்த வீடியோவிலேருந்து நான் விடைபெறுறேன். இதை முழுசாக பார்த்து நீங்கள் பயனடையணுங்கிறது என்னோடய நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லோரும் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ்குமார். ஆளினால் அழகு ராஜராஜ் சேனல்லேருந்து வணக்கம்.